So something new in this video. Ajrak fabrics வந்து customization இருக்கு அப்படின்னு சொல்லி நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். So Ajrakல வந்து என்ன பண்ணிருக்கோம்னா ஆப்கானி ஸ்டைல்ல வந்து ஒரு பேண்ட் வந்து லான்ச் பண்ணிருக்கோம். So ஆப்கானி ஸ்டைல்ங்கிறது பேண்ட் வந்து நமக்கு நார்மலா சல்வார் பேண்ட் மாதிரி தான் நாட் வரும், உங்களுக்கு டிராஸ்ட்ரிங் வரும் அண்ட் சைட்ல வந்து ப்ளீட்ஸ் கொடுத்துப்போம். ஸோ ஒரு பட்டியாலா ஸ்டைல் மாதிரி இருக்கும் இது, பட் நாட் எக்ஸாக்ட்லி பட்டியாலா. அண்ட் கீழேயும் வந்து உங்களுக்கு இந்த இது கொடுக்குறோம், ஸ்டாப்பர்ஸ் மாதிரி கொடுக்கறதுனால ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த பேண்ட். பியூர் அஜ்ரக் ஃபேப்ரிக். சைஸ் வந்து ஆல்மோஸ்ட் XXL வரைக்குமே இது போடலாம். எஸ்ல இருந்து XXL யார் வேணா போடலாம். ஒரு பாக்கெட்டும் வந்துடும். இது வந்து நாங்க கஸ்டமைஸும் பண்றோம். ஏற்கனவே நான் போட்டிருந்த அஜ்ரக் ஃபேப்ரிக்ஸ் எங்க கிட்ட ஸ்டாக் இருக்கு. சோ இந்த மாடல்னு இல்லாம எனி மாடல் வந்து நீங்க எங்க கிட்ட கஸ்டமைஸ் பண்ணியும் வாங்கிக்கலாம். சோ கஸ்டமைசேஷன் ரிக்வெஸ்ட் பேண்ட், குர்த்திஸ், அஜ்ரக்ல எது வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.